இலங்கை அணியின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரனின் சாதனை ஒன்றை இந்திய வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் முறியடித்திருக்கிறார். அண்மையில் நடந்து முடிந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்றிருந்த முத்தையா முரளிதரன் 11 தடவைகள் போட்டித் தொடருக்கான ஆட்ட நாயகன் விருதை பெற்றிருக்கிறார். இதனை இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றவுடன் அறிவிக்கப்பட்ட தொடர் நாயகன் விருதின் போது அஸ்வின் முறியடித்திருக்கிறார். அவரும் இதுவரை 11 தடவைகள் போட்டித் தொடருக்கான நாயகனாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் தற்போதைய சாதனையின்படி முத்தையா முரளிதரனும் அஸ்வினும் 11 போட்டிகளில் போட்டித் தொடர் ஆட்டநாயகன் விருதை வென்றிருக்கின்றார்கள். இதுவரும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளிலும் அஸ்வின் சிறப்பாக விளையாடினால் இந்த சாதனையை முறியடித்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.